ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஐசரா ரேசிங் பிஜன் சேனல். இதில் என்னென்னா, தொடர்ந்து நாம் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தோம். நமது புது ஃபேன்ஸரும், நமது நண்பர்களும், நமது சப்ஸ்கிரைபரும் குறிப்பாக வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நான் வந்து எதுக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மத்தியிலையும் நான் அந்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் யாரும் ஏமாறக்கூடாது. புது ஃபேன்சர்ஸு இல்லை ஓல்டு ஃபேன்சர் யாராக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு டவுட்டாக இருக்கக்கூடிய விஷயம், நாம் கஷ்டப்படக்கூடிய விஷயம், எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும். ஒரு முழுமையாக ஒரு விஷயத்த நீங்கள் அப்சர்வ் பண்ணணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோவையே வந்து நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் சமீபமாக நான் வாட்ச் பண்ணிட்டு தான் வந்தேன். எல்லா பார்ட்டும் வந்து எப்படி போகுது அப்படின்ற மாதிரி. ஒரு சில நண்பர்கள் முழுமையாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக மீதமுள்ள நண்பர்கள் யாருமே பார்க்குறதே இல்லை. ஆக்சுவலாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே இருக்கிறீங்க. யாருமே அதை பார்க்குறது இல்லை போல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வீடியோ போடுறேன், இது வந்து என்னுடைய சுயநலத்துக்காக நான் இந்த விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு முதலாவது ஷேர் பண்ணல. அதை குறிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் ஓட்டி பார்க்கறதுனால, ஓட்டி இந்த வீடியோவை பார்க்கறதுனால உங்களால் கட்டாயமாக இதை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது, அப்சர்வ் பண்ணவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும், இதை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கணுமே தவிர, ஆர்வம் இல்லாமல் வெறுப்பாக வீணாக பார்க்கறதுனால ஒரு யூஸும் உங்களுக்கு இல்லை. குறிப்பு அதுதான். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு அவ்வளோ நேரம் பேசி நான் உங்களுக்கு இந்த வீடியோவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எதுக்காக ஷேர் பண்ணுறேன்றது வந்து நீங்கள் தான் உணரணும், இல்லைங்களா? ஸோ இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்கு தான். இருந்தாலும் உங்களுடைய கையில் நான் இந்த விஷயத்தை வந்து நான் இன்னைக்கு கொடுத்துட்ருக்கிறேன். இதை வந்து யாருமே, எந்த வாதியாரும், எந்த ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையும், எந்த ஃபேன்சியரும் உங்களுக்கு கட்டாயமாக இந்த விஷயத்த ஷேர் பண்ண மாட்டாங்க. ஷேர் பண்ணாலும் இது இருக்கணும்ப்பா, இது அப்படித்தான்ப்பா, இது இப்படித்தான்ப்பா. உங்களுக்குன்னு ஒரு வாதியாரை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா, நீங்கள் செலவு பண்ணக்கூடிய விதங்கள் வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு கட்டாயமாக இது தெரியும். எப்படி கெஞ்சுவோம், எனக்கு கற்றுக்கொடுனான்னு எப்படி பேசுவோன்றது வந்து கட்டாயமாக ஒரு வாதியாரை தேர்ந்தெடுத்து ஒரு வாதியாரை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த கஷ்டங்கள், அந்த வலி, அந்த வேதனை உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எப்படியோ தெரியுதா எனக்கு வந்து அது தெரியல. ஆனால் எனது சக நண்பர்களுக்கும், எனது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும், எனது ஃபேன்ஸருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள் தான். நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் முன்னேறுவீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய, நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக இதை முழுமையாக பாருங்கள். நான் சொன்ன விஷயம் ரியல், இது உண்மையான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டேன், அந்த சேனல் ரன் ஆகணும், அது மூலயமா நான் சம்பாதிக்கணும், அந்த எண்ணத்தோடு நான் ஆரம்பிச்சு இருந்தேன் அப்படின்னா நான் வந்து இந்த உண்மையை போட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஒன்றுமே இல்லை, ஒரு சேனல் ஆரம்பிச்சுட்டு 4 எகிரி குதிச்சுன்னு வேணால் நம்மளுக்கு வந்துடும் இல்லையா? குறிப்பாக யோசித்து பாருங்கள். ஒருத்தர் டான்ஸ் ஆடுவான், ஒருத்தர் எகிரி குச்சி ஓடுவான், 4 ட்ராமா பண்ணுவான், 4 விஷயத்த, ஒன்றுமே இல்லாத கதையை கூட வீட்டில் உள்ள சும்மா ஒரு மொக்க கதையை கூட எடுத்து போடுவான். இதனால் கூட அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்டானா 4 ரூபாய் சம்பாதிக்கிறான். நான் வந்து இதை வந்து சொல்லணும்னா, நான் கற்றுக் கொடுத்த அத்தனை பேருமே பண்ண ஒரு விஷயத்த பேஸ் பண்ணுறதுனாலன்றது இல்லை, எல்லாரும் பண்ணாங்க, அவங்க பண்ணாங்க, அடுத்தவங்கள வந்து அவங்க உருவாக்குனாங்களான்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் உருவாக்கணும், அடுத்தவங்களை நான் கைட் பண்ணணும், நான் உருவாக்கணும். எனக்கு என்னன்னா, நான் ஒருத்தர் 2 பேர் உருவாக்கணும்னு என்னுடைய அவசியம் இல்லை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஒரு வின்னரா, ஒரு சாதனையாளரா, ஒரு ரெக்கார்டு ஹோல்டரா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எல்லா ஃபேன்ஸருமே, இதை பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும், சக நண்பர்களும் ஒரு ரெக்கார்ட் பர்சனாக வந்து இருக்கணும். இந்த சொசைட்டியில் உங்களுடைய ஒரு ஃபோட்டோவும், உங்களுடைய ஒரு சின்ன ஒரு வீடியோவும் ஒரு பேப்பர்லையாவது வரணும்.
அதை மைண்ட் பண்ணுங்க. அதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த வீடியோ போட்டுருக்கேன். எனது நண்பர்கள் எல்லா வீடியோவும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நண்பர்களே உங்களுக்கு புரியும். நான் இவ்வளோ நேரம் பேசி வீணடிக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். பீப்புள் பார்ட் 4, இந்த பீப்புள் பார்ட் 4ல் உங்களுக்கு பீப்புளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பீப்புள் ரவுண்டாக இருக்கணும். ரவுண்டாக இருந்தால் 3 கலர்ஸ் வரும். அந்த 3 கலர்ஸில் என்ன கலர் நம்மளுக்கு தேவை அப்படின்னா ப்ளூ அண்ட் பிளாக். ப்ளூ மேக்ஸிமம் கிடைக்கும், அதாவது பிளாக் மேக்ஸிமம் கிடைக்கும். ப்ளூ வந்து ரேரபிள், பட் இருந்தாலும் ப்ளூவை ட்ரை பண்ணுங்க, ஈஸியாக லாங் டிஸ்டன்ஸ் பேட். நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் த இன்னர் மசில். இந்த இன்னர் மசில் வந்து எதை குறிக்குதுன்னா ஓமிங் சென்ஸை வந்து இதை வச்சு தான் பேஸ் பண்ண முடியும். இந்த இன்னர் மசில் வந்து ஓமிங் சென்ஸ்ன்னு குறிக்கும். இந்த ஓமிங் சென்ஸ் இல்லைன்னா புறா வராது. ஆக்சுவலாக இன்னர் மசில் இல்லைன்னா அந்த புறா ரேஸ் பண்ணீங்கன்னா கட்டாயமாக வராது. அப்போ வரல. அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஷப் சர்க்கிள், கோரலேஷன் சர்க்கிள். இந்த பிஷப் சர்க்கிள் வந்து என்ன பர்சன்டேஜ் இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ இந்த பிஷப் சர்க்கிள் என்ன பர்சன்டேஜ்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். 75 to 100, 75 இருக்கலாம், 100 இருக்கலாம். பட் எப்படி இருந்தால் அது நல்லா இருக்குன்றதை பற்றி அதனுடைய எக்ஸ்பிளைன் சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் 1, அதாவது பாயிண்ட் 1, பாயிண்ட் 2, பாயிண்ட் 3, பாயிண்ட் 4, பாயிண்ட் 5. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரவுண்டாக போட்டிருக்கேன் வளையம். இந்த ரவுண்டு வளையம் எங்கே குறிக்க போகுதுன்னா இந்த பிஷப் சர்க்கிளுக்கு மேலே உள்ள ஒரு பகுதியை குறிக்க போகுது. அப்போ இதுக்கு மேலே ரவுண்டாக ஒரு திட்டு மாதிரி ஒரு படலை மாதிரி ரவுண்டாக தெரியும். எங்கன்னா இங்க ஒரு படலை மாதிரி ரவுண்டா தெரியும். அப்ப இந்த படலை மாதிரி ஒரு ரவுண்டா தெரியக்கூடிய இந்த இடத்த நம்ம என்ன மோடுன்னு சொல்ல போறோம் தெரியுமா? ஃபார் எக்ஸாம்பிள், இந்த படலத்துக்கு என்ன பேருன்னு தெரியுங்களா எனது அருமை நண்பர்களே? இந்த படலத்துக்கு வந்து என்ன பேர் அப்படின்னா ஸ்டர்மினான்னு பேர். ஸ்டர்மினா வந்து எதில் வச்சு கண்டுபிடிக்க போறீங்கன்னா புறானுடைய தலையிலையோ வாயிலையோ மூக்குலையோ கண்ணுலையோ இல்லை. கண்ணுலையோன்றது வந்து கண் புருவத்தை கொண்டோ இல்லை வேற ஏதோ ஒன்று கொண்டோ அல்ல. இந்த ஸ்டர்மினான்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் ஐரிஸை கொண்டு தான் இந்த ஸ்டர்மினா வந்து எவ்வளோ அளவு இருக்குன்றத கண்டுபிடிக்க முடியும். இன்னர் ஐரிஸ். அப்போ இந்த இன்னர் ஐரிஸை வந்து எப்படி வச்சு கண்டுபிடிக்க முடியும்? பியூப்புல போட்டுட்டேன். அடுத்து வந்து இன்னர் மசிலை போட்டுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஷப் சர்க்கிளை போட்டிருக்கேன், கோரலேஷன் சர்க்கிள். அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து 4th பாயிண்ட் ஆஃப் இன்னர் ஐரிஸ். இந்த இன்னர் ஐரிஸ் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஸ்டாமினான்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த ஸ்டாமினா வந்து எப்படி இருந்தா அந்த புறானுடைய ஆற்றல் வீரியமிக்க ஆற்றலா இருக்கும்? அப்ப அந்த புறானுடைய ஃப்ளையிங் எப்படி இருக்கும் அது யோசித்து பாருங்க. ஒரு புறானுடைய ஃப்ளையிங் வந்து எப்படி இருக்கும்? அது எதை பேஸ் பண்ணி அந்த புறா பறக்கும்? அப்போ இந்த ஸ்டாமினான்றது ஒரு ரவுண்டா நீங்க லென்ஸ்ல பாத்தீங்கன்னா கட்டாயமா தெரியும். ஒரு திட்டு போல, மைல்டா ஒரு ரவுண்டு திட்டு போல தெரியும். இந்த மாதிரி இருந்தால் இந்த புறானுடைய ஸ்டெமினா வந்து பாத்தீங்கன்னா 45% தான். அப்போ இந்த ரவுண்டு எத்தனை பர்சன்ட்? 45%. இந்த 45% ஸ்டெமினா இருக்கிற ஒரு பேர்டு வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் உங்களுக்கு கவர் பண்ணும் நண்பர்களே? எவ்வளவு டிஸ்டன்ஸை வந்து அது கவர் பண்ணும்? அப்போ இந்த புறானுடைய கவரிங் இந்த ரவுண்டு ஷேப் வந்து வந்துட்டாலே அதனுடைய கவரப் ஃபார் மினிமம் 250 கிலோமீட்டர் டு இந்த 250 to 450 கிலோமீட்டர் வரையில அது பறக்கும்னு சொல்லி சொன்னேன். அப்போ இந்த திட்டு போன்ற அமைப்பை கொண்ட இவைக்கு இதுதான் தூரம்.
இதுக்கு மேலே இதனால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது. 45% நான் குறிச்சிருக்கேன் அப்படின்னா இதை தெளிவாக உங்கள் புறாவில் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களால் தெளிவாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். லென்ஸு போட தேவையில்லை, லென்ஸு போடணும்னு அவசியம் இல்லை. மேபி நீங்கள் போட்டிங்கன்னா அதை ரொம்ப ஹார்டாக டீப்பாக தேட தேவைன்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் பாயிண்டா சன்லைட். சன்லைட் வியூ அப்படின்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த இன்னர் ஐரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இழை போன்று அதில் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். அதாவது இந்த வட்டம் போன்று இல்லாமல் இப்படி இப்படி ஏறி இறங்கி இருக்கும். அப்போ சன்லைட் பாயிண்ட்டை இப்படி காட்டும், இப்படி ஏறி இறங்கி இருக்கும். இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா வேற லெவல்ல இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கவே இருக்காது. பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு நினைப்பீங்கன்னு நினைச்சேன், சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் இல்லையா? ஆனா பர்ஃபார்மன்ஸ் இது பண்ணாது. நான் சொல்லுவேன் நீங்க நினைச்சிருப்பீங்க. பட் இந்த மாதிரி சன்லைட்டை கொண்ட அமைப்பு கொண்ட இந்த இன்னர் ஐரிஸ் பர்ஃபார்மன்ஸ் இஸ் 0. இதனுடைய பர்சன்டேஜ் வந்து நம்ம 0வா குறிப்பிடுறோம். அப்போ நம்மளுடைய டேலி படி, நம்மளுடைய கணக்கு படி நம்ம என்ன பண்றோம்னா ரிஜெக்ட் பண்றோம். இந்த மாதிரி சன்லைட் அமைப்பு கொண்ட இன்னர் ஒரு ஐரிஸ் வந்தால் அதை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கட்டாயமா அதை ரிஜெக்ட் பண்றோம். அடுத்து மூன்றாவது என்ன செய்ய போறோம் அப்படின்னா டைமண்ட் ஷேப். மூன்றாவது பாயிண்ட், இந்த டைமண்ட் ஷேப் வந்து இதுல எப்படி இருக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஜஸ்ட் ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம இதுல வந்து கடைப்பிடிக்கிறோம். ஒரு விஷயத்தை தான் நம்ம தெளிவாக அதில் பார்க்க போறோம். இந்த விஷயத்தை வந்து பண்ணும்போது பாருங்க, இப்படி இருக்குன்னா திருப்பியும் இது ஆப்போசிட்டா இப்படி ஏறி இறங்கி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இப்போ டபுள் லேயரா அது அதுல பின்னன மாதிரி தெரியும் உங்களுக்கு. இப்படி இப்படி டபுள் லேயரா பின்னன மாதிரி அது தெரியும். இஸ் எ டைமண்ட் ஷேப் ஆஃப் த இன்னர் ஐரிஸ். சார் இந்த டைமண்ட் ஷேப் ஆஃப் த இன்னர் ஐரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன் சார், ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். நல்லா தெரிஞ்சுக்குங்க எனது அன்பு நண்பர்களே, எனது நியூ ஃபேன்ஸர்ஸ்க்கும் சொல்கிறேன், ஓல்டு ஃபேன்ஸருக்கும் சொல்கிறேன், நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் வந்து என்ன. அப்போது இந்த டைமண்ட் ஷேப்பில் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த பேர்டினுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒரு புறா ஒரு 550 வரையும் பறக்கும். 6 புறா எடுத்தீங்க, ஒரே புறா 550 கிலோமீட்டர் வந்து ஏர் டிஸ்டன்ஸ் பறக்கும். மீதி 5 புறா கூண்டு மேல இருந்து ரேஸ் பண்றதுல இருந்து எல்லாத்துலயுமே அது தொலைஞ்சிடும். அப்ப இதை கணக்கு பண்ணும்போது டைமண்ட் ஷேப் ஆஃப் ஐரிஸ் வந்து என்ன பண்றீங்கன்னா ரிஜெக்ட் பண்றீங்க. அது வேண்டாம். டைமண்ட் ஷேப் ஆஃப் ஐரிஸ் ஃபார் ரிஜெக்ட், அதை நம்ம ரிஜெக்ட் பண்றோம். அப்போ வேற எதுதான் நம்ம இதுல வந்து அடுத்தடுத்து தேடிட்டு போறோம்னா, என்னடா இவர் எப்ப பார்த்தாலும் வந்து 4-10 பாயிண்ட சொல்லிட்டு ஒன்னே ஒண்ணு மட்டும் கரெக்ட் பண்றாரு, மீதி எல்லாம் ரிஜெக்ட்ன்றாரு. அப்ப நான் எந்த புறாவை தான் தேடி போவேன்னா, இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு லாஃப்ட்ல உள்ள நமது பேன்சியர் வந்து என்ன பண்றோம்னா 50 ஜோடி அடல்ட்டை வந்து பேர் பண்ணி அதுல இருந்து 200 பட்டா எடுத்து கடைசியில லாஃப்டை வாஷ் அவுட் பண்றோம். அந்த வாஷ் அவுட் பண்ண கூடாதுன்றதுக்கு தான் இந்த சாப்டர் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வாஷ் அவுட்டை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக சாப்டர் சொல்றேன். அப்போ சிறப்பா 5 ஜோடி இல்லை 10 ஜோடி புறா செட் பண்ணீங்கன்னா சிறப்பா ரேஸ்ல 500, அதாவது 200 to 500, 1000, 1500 எய்தர் உங்களுடைய லக்குன்றது வந்து சும்மா நீங்க சாதனை படைக்கணும்னா சாதனை படைக்கக்கூடிய புறாவை எடுத்தா கடவுள் துளி அளவு உதவி செய்வார். சரிங்களா? அந்த துளி அளவு உதவி செய்யணும்னா உன்னுடைய பங்களிப்பு பெருமிதமா இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா தெளிவா எடுக்கணும் புறாவை.
அடுத்து பார்க்கல ஷேடிங் கொடுத்துருக்கேன். இந்த ஷேடிங்ல வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4th பாயிண்ட் வந்து ஷேடு. இந்த ஷேடை வந்து எதை குறிக்குது, இந்த ஷேடு இருக்கிறதுனால என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமண்டை வந்து எடுக்கிறேன், டைமண்டை வந்து ரிஜெக்ட் பண்றேன் இல்லையா. அடுத்து வந்து நான் ஷேடை போட போறேன். அடுத்து இந்த பார்ட் டாப்ல வந்து நம்ம ஷேடை போடுறோம். இந்த ஷேட்னஸ்னால நம்மளுடைய புறாக்களுக்கு வந்து என்ன பண்ணும், இந்த ஷேடு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, பேர்டினுடைய ஸ்டெமினா லெவலை துரிதப்படுத்தி இருமடங்காய் இரட்டிப்பாய் இது வந்து என்ன பண்ணுன்னா அந்த புறானுடைய ஸ்டெமினாவை இன்க்ரீஸ் பண்ணும். ஷேடு ஆவறது, இப்படி ஷேட் ஆவறது அப்படியே. ஏன்னா இந்த பிக்மெண்டேஷன் இங்க வரக்கூடிய அந்த கலர்ஸுக்கு பேரு பிக்மெண்டேஷன். இங்க ஒரு கலர்ஸ் வரணும் இல்லையா, எதர் ரெட்டு, கோல்டன் ரெட்டு, ப்ரௌனு, கிரீனு, ஆர் எதர் சம்திங், ஏதோ ஒரு சம்திங் கலர். இந்த கலர் வர்றது வந்து பிக்மெண்டேஷன் குறிப்பிடுவோம். இந்த ஷேட்னஸ் வரும்போது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த ஷேட்னஸ் வரும்போது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அப்ப இந்த புறா வந்து அடுத்தடுத்தா ஒவ்வொரு ரேஸ்லயுமே தொடர்ந்து பயணிக்க கூடும். எனக்கு இந்த பேட் எடுத்து போட்டேங்க, எனக்கு ஷார்ட் அதாவது 200 to அப் டு எனக்கு 1500 வரை எனக்கு புறா நல்ல ரிசல்ட். எனக்கு புறா வந்து நல்ல ரிசல்ட். என் பேடு டயர்டே ஆகல. என் பேடு வந்து நான் எப்படி எடுத்துன்னு போய் ட்ராக்ல போட்டணும், அதாவது எப்படி எடுத்துன்னு வந்து நான் டேக் வச்சனும், அதே மாதிரி என் பேடு வந்துருங்க 1100 1100 பறந்து நிக்கிற மாதிரி என் புறா இல்லை சார். டயர்டா இல்லை, டல்லா இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை என் புறாக்கு, அவ்வளோ தெளிவா இருக்கு. அப்படின்னா அப்போ ஃபுல் ஸ்டெமினா இது வந்து என்ன குறிக்குதுன்னா, இந்த 4th லேயர் ஆஃப் ஷேடோ ஃபுல் ஸ்டெமினாவை இரட்டிப்பாய் குறிக்குது. ஃபுல் ஸ்டெமினாவை இரட்டிப்பாய் குறிக்கிறது. அப்போ நீங்க எடுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஸ்டெமினாவை நாம எடுத்துக்கலாம். முதலாவது வட்டம் போன்ற அமைப்பை எடுத்துக்கலாம், ஷேடோவை எடுக்கலாம். இந்த ஷேடோ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 90%ல நிக்குங்க. இந்த ஷேடோவானது 90%ல நிற்கும். அப்போ இந்த வட்டம் போன்ற அமைப்பை ஸ்டெமினா கொண்டிருந்தால், இந்த வட்டம் போன்ற அமைப்பு வந்து எப்படி இருக்கும் தெரியுமா, இது வந்து மறைஞ்சு லைட்டா தெரியும் சொல்லி சொன்னேன். இந்த பிஷப் சர்க்கிளை போலவே இங்க நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஸ்டெமினா, இந்த இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி தெளிவான ஒரு வட்டத்தை போன்று உங்களுக்கு ஒரு பிரேக் போட்ட மாதிரி இந்த பிக்மெண்டேஷனை வெளியே தள்ளாது, இது ஏறி வராது. இந்த இன்னர் ஐரிஸை தாண்டி வராத பிரேக் போட்ட மாதிரி ஒரு கலர் ஷேடோ தெரியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்லி ஃபார் த, இதனுடைய கேட்டகரி ஒன்லி ஃபார் த ஸ்லோ கேட்டகரி. பட் இதை வச்சு நீங்க அதாவது வந்து ரேஸ் பண்றீங்க அப்படின்னா, இது எவ்வளோ இன்னும் எக்ஸ்ட்ராடினரி ரிச் ஷைனா இருக்கட்டும். இது ஒன்லி ஃபார் ஸ்லோ. இந்த பேடை நீங்க வந்து சப்போஸ் எல்லாமே இருக்கு, நான் சொன்ன விஷயம் சரிங்களா, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த புறாவை கொண்டு நீங்க ட்ராக்ல போடும்போது வராம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பீப்புள் இருக்கு, இன்னர் மசில் இருக்கு, பிஷப் சர்க்கிள் இருக்கு, சரிங்களா, இன்னர் ஐரிஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வரக்கூடியது நான் சொல்றேன். இப்படி இருந்து இதை போட்டு உங்களுக்கு புறா வராம போயிடுச்சுன்னா பை மிஸ்டேக் நம்மளோடது, புறாவோடது இல்லை. இதை கண்டுபிடிச்சு போடுற நம்மளோட மிஸ்டேக்னால தான் புறா வராது. அப்ப இந்த வட்டம் போன்ற அமைப்பு பிஷப் சர்க்கிளுக்கும் இன்னர் ஐரிஸ்க்கும் இடைப்பட்ட தூரம் ஒரே கலர்ல அப்படியே நிற்கும். ஒரு அதாவது கலர் பளிச்சுன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய புறா ஸ்லோ ஃபார் த ஒரு 400 வரையில ஸ்லோ பண்ணும். ஒரு 400 கிலோமீட்டர் வரையில அது ஸ்லோ பண்ணும்.
அப்ப இதை வச்சு நம்ம பிரீட் பண்ணலாமா அப்படின்னா இந்த part.5 ஸ்லோ, அந்த ஸ்லோவை வச்சு நீங்க பிரீட் பண்ண முடியாது, சாதிக்க முடியாது. ஃபெயிலியர்ன்றது கன்ஃபார்ம். ஸோ இதை வந்து நம்ம ரிஜெக்ட் பண்றோம். இதை வந்து நாம ரிஜெக்ட் பண்றோம். அடுத்தபடியா அப்ப இதுல எதுதான் இந்த 5 விதமான பாயிண்ட சொன்ன நானு, இந்த 5 விதமான பாயிண்ட்ல நண்பரே நீங்க எதைத்தான் வந்து அப்ப நம்மளை எடுத்துக்க சொல்றீங்க அப்படின்னா, ஒன்லி ஒன் ஆஃப் த பாயிண்ட் வந்து மேக்சிமம் கிடைக்கும். 45% வந்து மேக்சிமம் பர்சனுக்கு கிடைக்கும். அதனால தான் இன்றைய காலகட்டத்தில் உங்களால் ஓடி 100, 200, 300, 400, 500ஓட உங்களுடைய ஆட்டம் முடிகிறதுக்கான ரீசன் என்னடானா இந்த 45% பேடை நீங்கள் எடுத்துன்னு போயிடுவீங்க. சரிங்களா? அதனால தான் நீங்கள் மோஸ்ட் டாப் வந்து ஒரு 500 வரையும் நீங்கள் நிற்கிறீங்க. அதுக்கு மேலே உங்களால் எய்ம் பண்ணாலும் உங்களால் சாதிக்க இயல முடியவில்லை இல்லையா? ரெண்டாவது, சன் டைப் ஆஃப் த இன்னர் ஐரிஸ். மூன்றாவது, டைமண்ட் டைப் ஆஃப் த இன்னர் ஐரிஸ். ஃபோர்த் ஒன், ஷேடோ ஐரிஸ். இந்த ஷேடோ ஐரிஸ்க்கு வந்து 90 கொடுத்துட்டீங்க. அப்போ 100% ஐரிஸ் வந்து எதுங்க அப்படின்னா 100% ஐரிஸ் கிடையாது. அப்போ ஐரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை ஸ்டெமினான்னு சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டெமினாவை கொண்டு இது ஒரு முக்கியமான விஷயத்தை இதுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கு. என்ன புதைச்சு வச்சிருக்குன்னா, நைட் ஃபிளேயர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைட்ல புறா பறக்கும் அப்படின்னுவீங்க. இந்த ஷேடோ ஐரிஸை கொண்டிருந்தால் மட்டும்தான் அந்த பறவையானது இரவில் பறக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஏங்க, என்னுடைய ஓமர் புறா நைட்டு 7 மணி ஆனால் கூட என் புறா வீட்டுக்கு வந்துடும், நைட்டு 8 மணி ஆனால் கூட புறா வீட்டுக்கு வந்துடும். ஒரு சில நண்பர்கள் சொன்னவை இல்லையா? ஆனா இதை குறிப்பது எதுன்னா இந்த ஷேடோ ஐரிஸ் மட்டும்தான் அந்த மாதிரி தன்மை கொண்டது. ஃபார் எக்ஸாம்பிள், கர்ணப்புறா, சாதா புறா வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், பிஷப் சர்க்கிளுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஐரிஸினுடைய வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த புறாக்கு ஸ்டெமினா இருக்குது, இரவில் பறக்கக்கூடிய தன்மை. அதாவது கர்ணப்புறாவா இருந்தா பகல்லையும் பறக்கும், இரவுலையும் பறக்கும். சாயங்காலம் பறந்துச்சு திடீர்னு ஒரு கர்ணப்புறான்னா நைட் எல்லாம் பறந்துகிட்டு இருக்கும். ஒரு குண்டு பல்பு போட்டாங்கன்னா அந்த வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே பறக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஓமர் புறாவானது இரவில் பறக்கக்கூடிய தன்மை கொண்டது. எப்படி என்றால் இந்த ஐரிஸினுடைய தன்மை ஷேடோ போன்ற, டபுள் ஷேடோ போன்ற அமைப்பை கொண்டு இருக்கும். அப்போ பிஷப் சர்க்கிளுக்கும் இந்த இன்னர் ஐரிஸ்க்கும் இடைப்பட்ட தூரம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒன்று போயிருக்கும், ஒத்து போயிருக்கும். பிஷப் சர்க்கிள் இங்க இருக்குது வட்டம் ரைட்டு, இன்னர் ஐரிஸ் வந்து பாத்தீங்கன்னா இதோட சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்ப இது ரெண்டும் வந்து ஒன்று சேர்ந்தார் போல் இருக்கும். பிஷப் சர்க்கிளும் இன்னர் ஐரிஸும் என்ன பண்ணிருக்கோம்? இரண்டும் ஒன்று சேர்ந்தார் போல் இருக்கும். அப்ப இதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுத்துட்டு வந்து புறாவை வச்சு பேர் பண்ணாலும் சாதிக்க முடியும். பிரீட், அதாவது பேரிங் பண்ணி பிரீட் பண்ணி பட்டா எடுத்தாலும் சாதிக்க முடியும். இதை ரேஸ் பண்ணாலும் சாதிக்க முடியும். ஆனா இதுக்கு இருந்தாலும் நான் 90% கொடுத்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த இன்னர் ஐரிஸ் வந்து கொண்டவைய ஒரே ஒரு தப்பு பண்ணும். என்ன பண்ணும் தெரியுங்களா? ஆட்களை நம்பாது. உன்னுடைய லாஃப்ட் ஓனரை கொண்டு அது நல்ல சும்மா ஜட்டு மாதிரி வரும் புறா வீட்டுக்கு. ஓனரை பார்த்தா தான் இறங்க, அடுத்த ஆள் எந்த தலையை கண்டாலும் புறா சுத்தினே இருக்கும். நல்ல டைமிங்க்கு வந்துடும், பேடு சுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த 45% சொன்ன பார்த்தீங்களா, இது எடுத்துக்கலாம்னு சொன்னதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? ஆளே இருந்தாலும் லாஃப்ட்ல வந்து தலைமையில பூந்துன்னு உள்ள ஓடிடும். அது இந்த 45% கொண்டது. இந்த ரவுண்ட் ஐரிஸை கொண்டவை ஆளே இருந்தாலும் அடிச்சு தள்ளிட்டு உள்ள போயிடும். ஆனா இந்த 90% கொண்டவை வந்து ஆளை தலையை கண்டா தூர பறக்கும், அந்த லாஃப்ட் ஓனரை கண்டா அந்த புறா நிற்கும். அதை கொண்டு இருக்கும். இரவில் பறக்கக்கூடிய தன்மை கொண்டது இது. இதை வச்சு நாம ஒவ்வொரு பார்ட்டும் அடுத்து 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 நான் சொல்லக்கூடிய பார்ட்டை நீங்க குறிப்பா முழுமையா பாருங்க. இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும். இனி போக போகதான் ஐரிஸை சொல்லிருக்கேன். அடுத்து அவுட்டர் ஐரிஸை பத்தி சொல்லணும். அந்த அவுட்டர் ஐரிஸ்ல வரக்கூடிய பிக்மெண்டேஷனை பத்தி சொல்லணும். இது இனிதான் வந்து நீங்க கவனமா இருக்கணும். நான் இந்த 3 பார்ட்டை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ட்விஸ்டே இருக்கு இதுல இல்லைங்களா?
இதுல இன்னர் ஐரிஸை பத்தி பெரும்பாலும் நம்ம சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம்தான். ஒன்று, இன்னர் ஐரிஸ்ல ரவுண்டு டைப் வந்து வேண்டாம், ஷேடோ மட்டும்தான் நீங்க எடுக்கணும். ரவுண்டு டைப் வேண்டாம், டைமண்ட் வேண்டாம், சன்லைட் வேண்டாம், சரிங்களா? இந்த 4 பார்ட்டுமே வேண்டாம். இந்த ரவுண்ட் ஷேடும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேடு வந்து அழிந்தவை போல தான் இருக்கும், ஒண்ணுமே தெரியாது அது. அதனால 5வது பாயிண்ட் ரவுண்டு ஷேடும் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரவுண்ட் டைப் அதுவும் தேவையில்லை. இது மைல்டா தெரியும், இது கொஞ்சம் ஹார்டா தெரியும், பட் ரெண்டுமே யூஸ் ஆகாது. உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பும் யூஸ் ஆகாது, சன்லைட்டும் யூஸ் ஆகாது. உங்களுக்கு ஒன்று தான் யூஸ் ஆகும், டபுள் டைப் ஆஃப் ஷேடோ. டபுள் டைப் ஆஃப் ஷேடோ மாத்திரம் தான் யூஸ் ஆகும். இது ஸ்டெமினா குறிக்குது. இந்த இன்னர் ஐரிஸை வந்து முழுக்க முழுக்க ஸ்டெமினாவை குறிக்குது. இதனுடைய திக்னஸ் டென்சிட்டி வச்சு புறா இரவில் பறக்கக்கூடிய தன்மையை கொண்டது என்று தெரிஞ்சுக்கலாம். இதை மறக்காம பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன பத்தி சொல்ல போறேன்னா பிக்மெண்டேஷன், அவுட்டர் லேயர் பிக்மெண்டேஷனை பத்தி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளனேஷன் சொல்ல போறேன். அந்த பிக்மெண்டேஷன் வந்து அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும், எத்தனை விதமா இருக்கும், எத்தனை விதமா அது வந்து கொண்டு இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியணும், சரிங்களா? நம்ம பிஷப் சர்க்கிள கார்னரை வச்சு தான் அந்த கலர்ஸும் வந்து போய் நிற்கும். இன்னர் ஐரிஸ் வந்து பிஷப் சர்க்கிளினுடைய அந்த கார்னரை வச்சு தான் அந்த கலர் போய் நிற்கும். அதாவது அவுட்டர் லேயர் பார்ட் ஆஃப் த கோல்டு பார்ட்னா இன்னர் ஐரிஸும் கோல்டு பார்ட். இது எல்லோ பார்ட்னா இதுவும் எல்லோ பார்ட், இது ஒயிட்னா இதுவும் ஒயிட். ஸோ அப்ப இந்த பார்ட்டை கொண்டவை தான் இன்னர் அவுட்டர், சரிங்களா? அப்போ இன்னர் அவுட்டர் பேக்ரவுண்ட் ஆஃப் என்ன அப்படின்னு பார்க்கணும். அடுத்து L3 பார்க்கணும். இன்னர் அவுட்டர்ல வந்து என்னென்ன இருக்கு அடுத்தடுத்த வீடியோல நான் முழுமையா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை முழுமையா பார்த்தா மட்டும்தான் உங்களால அப்சார்ப்ஷன் பண்ண முடியும். இல்லைன்னா கட்டாயமா இனிமேல வந்து கோட்டை விட்டுருவீங்க. இனிமேல் பார்க்கறத ஓட்டி பார்த்தீங்கன்னா கட்டாயமா உங்களால கோட்டை விட்டுருவீங்க. உங்களால வந்து இதை பண்ணவே முடியாது. ஏன்னா வரக்கூடிய பிக்மெண்டேஷன்ல லேயர்ஸ் ஃபார்ம் பண்ணும். பிக்மெண்டேஷன் புள்ளியா இருக்கும், கொடியா ஓடின மாதிரி இருக்கும், ஒரு பெயிண்ட் ஊத்தின மாதிரி இருக்கும், ஒரு ஷேட் அடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ கலர்ஸ் கோடிவேஷன் உங்களுக்கு தெரியாது. இங்க என்ன கலர் வந்தா இங்க என்ன கலர் வரணும்ன்றது வந்து அடுத்த பார்ட்ல தான் உங்களுக்கு இந்த இன்னர் சர்க்கிள் அவுட்டர் சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகும். அவுட்டர் சர்க்கிளை நான் போடும்போது தான் உங்களுக்கு இன்னர் சர்க்கிளினுடைய கம்ப்ளீட் வந்து முடியும். பட் இன்னர் சர்க்கிளினுடைய கோடிவேஷன் என்ன, இது இருந்தா அது என்ன பண்ணுன்றது தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோல மறக்காம பாருங்க. குறிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுடைய சக நண்பருக்கும் ஃபேன்ஸியருக்கும் எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் ஆயிருங்க. உங்களுக்கு கட்டாயமா நீங்க உங்க கிளப்ல நீங்க ஒரு ரோல் மாடலா, நீங்க ஒரு பெரிய பேர் எடுக்கக்கூடிய ஆளா கட்டாயமா நான் உங்களை உருவாக்குவேன். இது வந்து பார்த்தோன்னா நான் வந்து என்னோட சுயநலத்துக்காக நான் இது பண்ணல. மற்றவங்க டார்கெட் பண்ணணும், மற்றவங்க அச்சீவ் பண்ணணும், மற்றவங்களுக்காக வேண்டிதான் நான் இதை வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். மறக்காம ஐசரா ரேசிங் பிஜன் சேனல் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா உங்களுடைய ஃப்ரெண்டுங்களோட நம்மளுடைய டிஸ்கஸ் வந்து ரொம்ப டீப்பா பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.